இயற்கையின் இயக்கம். பங்காளிகளாக உருவெடுத்தோம் அன்று, பகையாளிகளாக உருவெடுத்துக் கொண்டிருக்கின்றோம் என்று. அழகை சம்பாதித்தது அன்று, அழகை சம்பாதித்துக் கொண்டிருக்கிறது இன்று இயற்கை. வாழ்வை தந்து கொண்டிருந்தது அன்று, அழிவை தந்து கொண்டிருக்கிறது இன்று இயற்கை. நமக்கு இயற்கை தேவைப்பட்டது அன்று, இயற்கைக்கு நாம் தேவைப்படுகிறோம் என்று. ஏன் இந்த அவலம்? நமது வளர்ச்சியின் சுயநலம். எழுவோம், புறப்படுவோம். நம்மை தம் பிள்ளைகளாக வளர்த்த நம் இயற்கை அன்னையை நம் பிள்ளையாக்குவோம். இயற்கையை வளர்ப்போம்.